ஹாய் விவர்ஸ், இன்னைக்கு கேரட் வடை பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துக்கலாம். கேரட் 2 திருவி வச்சுருக்கு, கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்துக்கலாம், கருவேப்பிலை, வெங்காயம் சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் 1 சின்னதாக கட் பண்ணிக்கலாம், உப்பு தேவையான அளவு, பெருங்காயம் 2 பிஞ்ச் எடுத்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம வாணலில் எண்ணெய் காய வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வடை மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் திருவி வச்சுருக்க கேரட்டை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம், கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், கட் பண்ணி வச்சுருக்க 2 வெங்காயமும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம், பச்சை மிளகாய் 2 இது கூட ஆட் பண்ணிக்கலாம், உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம கடலை மாவு ஆட் பண்ண போகிறோம். அப்போ தான் இது நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடைக்கும் நமக்கு. ஸோ வெறும் கடலையை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ கடலை 1/2 கப் எடுத்திருக்கேன். இப்போ இது ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திரியாகவும் இருக்கக்கூடாது. மாவில் இந்த கேரட் கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேப்பரில் ஆயில் தடவிட்டு நம்ம அந்த வடை தட்டி எடுத்துக்கலாம். கேரட் ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தி. இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி கொடுங்க. இப்போ வடை தட்டியாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். ரொம்ப நேரம் குக் ஆகக்கூடாது, ஏன்னா கடலை மாவு நம்ம அப்படியே ஆட் பண்ணியிருக்கிறதால கொஞ்சம் தீஞ்சிடும். ஸோ பார்த்து சிம்லேயே வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வடை இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி வீட்டில் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.